ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு பெட்ஸ் கேஸ். நம்ம இப்போ ரீசெண்டாக தஞ்சாவூர் போயிருந்தோம். அப்போ தஞ்சாவூர் கோயிலுக்கு ஆப்போசிட்லேயே இருக்கிற ஒரு ராஜாலி பேர்ட்ஸ் பார்க்குக்கு தான் போயிருந்தோம். அதோட vlog தான் அது. வாங்க பார்ப்போம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே வந்தாச்சு. பர் பர்சன் 150. இப்போ ஸ்டார்டிங்கில் ஆஸ்ட்ரேஜ் இருக்குமா, ஆஸ்ட்ரேஜுக்கு இதை ஃபீட் பண்ண சொல்லி கொடுத்துருக்காங்க. வாங்க போவோம். இங்கே பாருங்க, ஸ்டார்டிங்கில் ஆஸ்ட்ரேஜ் இருக்குது. நெல் இங்கே பாருங்க. பாருங்க, 2 இருக்குது. இங்கே ஒரு ஆஸ்ட்ரேஜ், இங்கே ஒரு ஆஸ்ட்ரேஜ். டைனோசர் மாதிரி இருக்கு. சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. அது அடையில் உட்காந்துருக்கு போல. வா வந்து சாப்பிடு. இந்தா வா வந்து சாப்பிடு. அடுத்து இங்கே வாங்க. இங்கேயும் இன்னொன்று அடையில் உட்காந்துருக்க மாதிரி உட்காந்துருக்கு. ஒன்று பிஸியாக சொரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இங்கே வாங்க, இது அப்படியே சிலையாட்டம் உட்காந்துருக்கு. இது கழுத்து நீளமாக இருக்குல்ல, நெக் ஷேக்கர். கழுத்து ஆட்டிக்கிட்டே இருக்குங்கிறதுனால நெக் ஷேக்கர் போல். பாருங்கள் கழுத்தை எப்படி ஆட்டுங்க. அதுலேயே நிறையா பூரா இங்கே இருக்குது. அது தனித்தனியாக வச்சுருந்தாங்க. இங்கே எல்லாமே சேர்ந்துருக்கு. எல்லாமே திறந்துருக்கு. ஆனால் எதுவுமே பறக்கலை. பாருங்கள், கேட்டு திறந்து தான் இருக்குது. பழகிடுச்சு போல். இங்கே இன்னொரு கேஜ். ரேக்காக வச்சுருக்காங்க பாருங்கள். அடுத்து இங்கே என்ன இருக்குது? இங்கேயும் புறா தான். ஷார்ட் ஃபேஸ். இங்கே பாருங்க, மூஞ்சி குட்டியாக இருக்குது. ஷார்ட் ஃபேஸ் ஆகுது. அடுத்து ஜெர்மன் பியூட்டி ஹோமர். மூஞ்ச பாருங்க, நார்மல் புறா மாதிரியே இல்லை, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. மாஸ்க் போட்ட மாதிரி இருக்கு. அடுத்து இது என்ன? ஓரியண்டல் ஃபில். இங்கே பாருங்க, டேட் எழுதி வச்சுருக்காங்க முட்டையில், என்னைக்கு புடைக்கும் என்ன இதுன்னு. சூப்பராக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. 150 ருபீஸ் டிக்கெட்டுக்கு வர்த்து தான். இதை பாருங்கள், போஸ்ட் கொடுத்துட்டு நிற்கிது. லாங் ஃபேஸ் ட்ரம்பெட்டர். ஒத்த கல்லையே தான் நிற்குமா? இங்கே பாருங்கள், ஒரு புறா வெளில வந்துருச்சு. வெளில வந்துட்டு திரும்பி ஓடுது அதோட வீட்டுக்கு. கடைசியாக 2 காலில் நின்றுச்சு. இது குட்டி பாருங்கள். இதோட அம்மா அப்பா நீலாம்பரி. என்ன கோழியும் இதுப்பா. மால்டீஸ். இது அந்த லாங், அது எப்படின்னா நெக் ஷேக்கர் மாதிரியே இருக்குல்ல. தான் போகிறோம் இதுக்குள்ளே. இந்த பெரிய பறவைலாம் இருக்கும்னு பார்த்தோம், சின்னதாக இருக்குது.
லவ் பேர்ட்ஸ், ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ்லாம் இருக்குது. வாங்க போய் பார்ப்போம். ஃபைனலி உள்ளே வந்தாச்சு. இங்கே பாருங்க, கையில் எது கொடுத்துட்டாங்க. கூப்பிடுவோமா? கையில் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க. இந்த இடம் ஃபுல்லாகவே சுற்றி ஃபுல்லாக லவ் பேர்ட்ஸ், அப்புறம் ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் எல்லாமே சின்ன சின்ன பறவையாக இருக்குது. இதோட பெரிய என்க்ளோசர், பெரிய பேர்ட்ஸ் இருக்கிற என்க்ளோசர் வந்து பின்னாடி இருக்கான். அதை பார்ட் 2ல் பார்ப்போம். அது ஒரு குட் பை, டாட்டா.